ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் ரத்னபாலா vlogs. இன்றைக்கி இந்த vlogல நம்ம பார்க்க போகிறது ஒரு குக்கிங் வீடியோ. ஒரு சூப்பர் ஃபுட் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஒரு ஃப்ரை எதில் பண்ண போகிறோம்? பழாப்பழம் கொட்டையில். இது ஒரு ஹாஃப் பழத்தோட கொட்டையை நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பிசுபிசுப்பாகவே இருக்கும் இந்த கொட்டை, அதோட நேச்சர் அப்படி. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கொட்டையில் ஒரு 2 to 3 glasses ஆஃப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 1/4 மணி நேரம் இதை ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு கழுவி எடுக்கணும். அதாவது அந்த ஸ்டிக்கினஸ் கொஞ்சம் கம்மியாகணும். டோட்டலாக அந்த ஸ்டிக்கினஸ் விட்டு போகாது, ஆனால் கம்மியாகும். இப்போ அந்த ஸ்டிக்கினஸ் போகிற அளவுக்கு நல்லா பெனஞ்சு கழுவி எடுத்துகிட்டு இந்த வாட்டரை ஸ்ட்ரெயின் பண்ணிவிடுங்க. ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த மாதிரி ப்ராசஸை 2-3 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுங்கள். ரிப்பீட் பண்ணதுக்கப்புறம் இந்த சீட்ஸ் எல்லாத்தையுமே, அதாவது பலாக்கொட்டை எல்லாத்தையுமே ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறோம். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு, அதாவது அந்த கொட்டை ஃபுல்லாக கவர் ஆகிற வரைக்கும், பலாக்கொட்டை எல்லாம் கவர் ஆகிற வரைக்கும் நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நல்லா கழுவி இருந்தோம் அப்படின்னா இந்த தண்ணியை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கருக்கு வெயிட் போட்டு விட்டுட்டு, அதாவது விசில் போட்டு விட்டுட்டு ஸ்டவ்வில் ஹையில் வச்சு ஒரு 5 விசில்ஸ் வர விடுங்க. இப்போ பாருங்கள், வெயிட் போட்டிருக்கு, 5 விசில்ஸ் வர விடுங்க. நான் 5 விசில்ஸ் விட்டு எடுத்துட்டேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நமக்கு இந்த சீட்ஸ் நல்லா வெந்திருக்கு அப்படின்னு என்ன அடையாளம் அப்படின்னா, இதோட தோல் மேலே இருக்கிற ஒரு கவர் மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் விட்டு போன மாதிரி, அதாவது கிராக்ஸ் விட்ட மாதிரி வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தெரியுதா? இந்த தண்ணியை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதில் ரசமோ குழம்போ செஞ்சு அவ்வளோ அழகாக வரும். இது ரொம்ப சூடாக இருக்கும். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது இது ரூம் டெம்பரேச்சர் வாட்டர். கையை தொட்டு தொட்டு இதோட தோல் நீக்க ஆரம்பிங்க. பிகாஸ் இந்த தோல் நமக்கு பாடி டைஜஸ்ட் பண்ண முடியாது, இது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த தோல் நீக்கினா தான் நம்ம சாப்பிட முடியும் இதை. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தோல் நீக்க போகிறோம். இதுக்கு இந்த தோல் நீக்கிறது மட்டும்தான் இதில் நம்ம கொஞ்சம் டைம் எடுக்கிற ப்ராசஸ். இதை நம்ம நீக்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா மீதி எல்லாமே ஒரு 10 மினிட்ஸ் ப்ராசஸ் தான். இதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் ஒன்றும் ஆகலை இல்லைங்களா? வாஷ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நம்ம டைம் எடுத்துக்கிட்டோம். அண்ட் இப்போ இது எல்லாமே தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் கம்மிங் டு பலாக்கொட்டை இது ஒரு எக்ஸலண்ட்டான சூப்பர் ஃபுட்டுங்க. ஒரு பொட்டேட்டோ ஃப்ரைக்கு அப்படியே ஒரு நல்ல ஆல்டர்னேட் அது. இது எல்லா ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். குழம்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அண்ட் இது அப்படியே ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நமக்கு அவுட்கம் எப்படி வரும் அப்படின்னா, வெளியில் ஒரு ஃப்ரை மாதிரியும் உள்ள ஒரு பாயில் மாதிரியும் வரும். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இப்போ நான் காட்டுறது ஒரு ஆத்தென்டிக் ப்ரொசீஜர். எங்கள் ஊர்லெலாம் இப்படி தான் செய்வாங்க. அண்ட் இது சீசன் அப்படின்ற போது கண்டிப்பாக எங்கள் ஊரில் எல்லாமே அட்லீஸ்ட் 1 டைமாவது இதை சாப்பிடுவாங்க. இதுவே நம்ம சென்னையில் இருக்கோம் அப்படின்னா, பலாப்பழம் விற்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொல்லி வச்சோம் அப்படின்னா அவங்க கொண்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா, நாமளே ஒரு பழம், ஃபுல் சைஸ் பழம் வாங்குகிறோம் எப்போயாவது வீட்டில் அப்படின்னா, இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு காமெண்ட்ஸில் மறந்துடாமல் சொல்லுங்கள். அண்ட் கம்மிங் டு இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே கார்போஹைட்ரேட்ஸ், அது உடம்புக்கு அந்தளவுக்கு நல்லது கிடையாது. ஆனால் இதுவே இதை நம்ம ஆல்டர்னேட்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இது ப்ரோட்டீனு, பாடி பில்டிங் ஃபுட். அண்ட் ப்ரோட்டீன்ஸ் எப்போவுமே நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. அண்ட் பாடி இம்யூனிட்டிக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நான் இருக்கிற எல்லா சீட்ஸுமே உரிச்சு வச்சாச்சு. இதை சீடோட லெங்க்த்தை பொறுத்து 2ஆவோ 3ஆவோ கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை இப்போ நம்ம பாயில்டாகவே கூட இதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா, இது பாயில்டு. இது இப்படியே ப்ளைனாக சாப்பிட்டாலும் டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் ப்ளைனாக சாப்பிடும்போது ஒரே ஒரு பாயில் பண்ணும்போது, குக்கரில் போட்டு பாயில் பண்ணோம் இல்லைங்களா, அப்போது ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எடுத்து நீங்கள் இப்படியே ப்ளைனாகவும் சாப்பிட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ சில பேர் இருப்பாங்க வயசானவங்க, அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னும்போது இந்த மாதிரி பாயில் பண்ணி கொடுத்திங்கன்னா அது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆயில் ஆட் பண்ணாமையும் அவங்களுக்கு ஃபுட் கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு வடைச்சட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். உளுந்து எடுத்திருக்கேன், கருப்பு உளுந்து. இங்கே கடலைப்பருப்பு, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெருங்காயம், கடுகு, ஜீரகம், மிளகா வத்தல், கருவேப்பிலை, அப்புறம் ஒரு முழு பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டுக்கு நான் தோல் நீக்கலை. அதுக்குள்ள ரீசன் ஆல்ரெடி நான் என்னோட நிறைய ப்ரீவியஸ் வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இப்போ ஆயில் பாயில் ஆனதுமே கடுகு, உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு அது கொஞ்சம் ஹாஃப் பாயில் ஆனதுமே கடுகு, ஜீரகம், மிளகா வத்தல், பெருங்காயம், கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையுமே போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், பெருங்காயம் ஆட் பண்ணியாச்சு.
அண்டு இது எல்லாமே வந்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த ரிமைனிங் ஆட் பண்ணுங்கள். அதாவது பெருங்காயம், மிளகா வத்தல் இதெல்லாமே வந்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிங்கன்னா அப்படின்னா அந்த டேஸ்ட்டே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது பாயில் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பலாக்கொட்டைகள், அதை வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள் எனக்கு கார்லிக் பாயில் ஆகிட்ருக்குங்க, அதாவது ஃப்ரை ஆகிட்ருக்கு. இது ஃப்ரை ஆனதுமே இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பீசஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீசஸ் எல்லாமே வந்து ஆயிலில் ஆட் பண்ணி ஒரு ஜஸ்ட் சாட்டே மாதிரி பண்ண போகிறோம். அதாவது வச்சு நல்லா கரண்டியை மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இது வந்து செதஞ்ச மாதிரி ஆகிடும், ஒரு மாதிரி மேஷி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் மேலோட்டமாக திருப்பி விட்டீங்க அப்படின்னா நமக்கு அந்த பீசஸாகவே இருக்கும். ஆயிலில் அது நல்லா ஃப்ரை ஆகி அந்த அவுட்ரு கோட் வந்து நல்லா கிறிஸ்பியாக ஆகி வரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் மீடியம் ஹையில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் விட்டுருங்க. 2 மினிட்ஸ் விட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வந்து மிளகாத்தூள், உப்பு அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து இப்போ பாருங்கள் அது வந்து பாயில் ஆகிடுச்சு. அதாவது அவுட்ரு கோட் ஃப்ரை ஆகிடுச்சு. தெரியுதுங்களா டிஃப்ரென்ஸும்? போட்ட போது ஒயிட்டாக இருந்தது. இப்போ வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இந்த 3த்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் ஆட் பண்ணணும். தனித்தனியாக ஆட் பண்ணால் அது வந்து ப்ராப்பராக கோட் ஆகாது. தூவி விட்டுட்டு இதை வந்து உங்களுக்கு பேன் வந்து ஹேண்டிலோடு இருந்தது அப்படின்னா டாஸ் பண்ணி விடுங்க, அப்போ நல்லா ஒட்டும். எனக்கு வந்து இது டபுள் சைடு ஹேண்டில் பேன் அப்படின்றதுனால நான் மிக்ஸ் பண்ணி விடுறேன். இது பண்ணதுமே வந்து உங்களுக்கு ஒரு 2 to 3 மினிட்ஸில் ஆயில் பிரிஞ்சு வந்துடும். நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா டிஷ் இஸ் டன். நீங்கள் இதுக்கப்புறம் இதை வந்து டிஷ் அவுட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். இது ரொம்ப நேரம் வரைக்கும் இது கிறிஸ்பாகவே இருக்கும். பசங்களுக்கு ஒரு நல்ல ஈவினிங் டைம் ஸ்நாக். இது எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட வாழ்த்துக்கள் தான் என்னோட வளர்ச்சியும் என் சேனலோட வளர்ச்சியும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ.